ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தும்மல்ங்க. இந்த தும்மல் ஏன் வருது பார்த்துலாமா? நம்மளுடைய மூக்கில் காற்று தவிர வேற ஏதாச்சும் அந்நிய பொருட்களோ, தூசுக்கள், மாசுக்கள், துகள்கள் இது மாதிரி ஏதாச்சும் உள்ளே போணுச்சுன்னா அதை வெளியேற்றுறதுக்காக நடக்கிற ஒரு அன்னிச்சை செயல் தான் இந்த தும்மல். நம்ம மூக்கில் நிறைய முடிகள் இருக்கும். அந்த முடிகள் வந்து தேவையில்ல, அது எதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை ட்ரிம் பண்ணுவோம். அது வந்து ஒரு தப்பான விஷயங்க. அந்த மூக்கில் இருக்கிற முடிகள் தான் நமக்கான ஏர் ஃபில்டர்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா காற்றுல இருக்கிற நம்ம கண்ணுக்கு தெரியாத தூசு மாசுக்கள் எல்லாம் வந்து அந்த முடியில் போய் ஒட்டிக்குங்க. இன்னொன்று, அது இல்லாமல் நம்ம மூக்கில் ஒரு நுண்ணிய படலம், ஒரு லேயர்ஸ் ஒன்று இருக்குது. அந்த லேயர் வந்து ஒரு ஈரப்பதத்தை ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ தேவையில்லாத ஏதாவது ஒரு பொருள் உள்ள நம்ம மூக்கில் நுழையும் போது அது அதிகப்படியான நீர் சுரப்பை உருவாக்கும். அந்த நீர் சுரப்பு என்ன பண்ணும்னா நம்மளோட தொண்டை, வாய், அப்புறம் வந்து நம்மளோட உணவு பாதை, வயிறு, நுரையீரல், இதில் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு அதிக நீர் சுரப்பை உருவாக்கும். அந்த நீர் சுரப்பை உருவாக்கி அதிகப்படியான காற்றழுத்தத்தை கொடுக்கும்போது டக்குன்னு ரிலீஸ் ஆகி வர்றது தான் அந்த தும்மல். அந்த தும்மலோட வேகம் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் வெளியேறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ ஃபோர்ஸில் அது வெளியாகும்போது என்ன ஆகும்னா, உள்ளே ஏதாச்சும் அந்நிய பொருட்கள், தூசு, மாசு உள்ளே போயிருந்துச்சுன்னா அது வந்து வெளியே ரிலீஸ் ஆகிடுது. ஒருவேளை அதிகப்படியான மாசுக்கள் உள்ளே படிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை வெளியேற்றுறதுக்கு ஒரு 2 நாள், 3 நாள், 4 நாள் நடக்கிற ஒரு நிகழ்வு தான் இந்த சளி, இந்த இருமல். இப்போ சொல்லுங்க, சளி, இருமல் நல்லதா கெட்டதா? தென் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தும்மலை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல். நாம் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த தும்மல் கண்டிப்பாக வராதான். வை? பிகாஸ் இந்த நரம்புகள்லாம் தூண்டப்படாது, இந்த அன்னிச்சை செயல் நடக்காததுனால நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது தும்மல் வரவே செய்யாது. ஒருவேளை தும்மல் வந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து நாம் தூங்கிட்டு இருந்திருக்க மாட்டோம். ஆழ்ந்த உறக்கத்தில் எந்திரிச்சு முடிச்சு தும்மி இருப்போமே தவிர தூக்க நிலையில் தும்மல் வரவே வராது. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வேலா டெக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றிகள்.